Hi friends, welcome to PRABHA'S kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சட்னி தாங்க. இது வந்து சூப்பரா இருந்தது. உண்மையாவே ரொம்ப டேஸ்டா இருந்தது. நான் செஞ்சனால நான் சொல்லல. நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஹோட்டல்ல சாப்பிடும்போது என்னடா நமக்கு மட்டும் இந்த சட்னி எப்படிதான் செய்றாங்க? நமக்கு ஏன் அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி நினைச்சிருக்கேன். ஸோ அது எப்படி அதோட சீக்ரெட் என்ன அப்படிங்கறத நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அதே மாதிரி நான் செஞ்சிருக்கேன். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அந்த டேஸ்ட் வருதான்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இஞ்சி தாங்க மெயினாக ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு. இந்த இஞ்சியோட டேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதுதான் அந்த தக்காளி சட்னியில் நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறது இஞ்சி. அதை ஃபஸ்ட்டே போட்டுட்டு நம்ம அரைக்கும் போது போடுறதோட எண்ணெயில் பொரிக்கும் போது அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மிளகாய் 2 தான் சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா. இது காரம் ரொம்பவே மைல்டாக இருக்கும். நார்மலாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த 2 பச்சை மிளகாய் சரியாக இருக்கும். நான் அரைக்கிற சட்னி 2 பேருக்கான சட்னிங்க அளவு தான் இருக்கும், 2 பேருக்கான அளவு தான். ஸோ நீங்கள் அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் நீங்கள் லைட்டாக வறுத்தோன்னே எடுத்துடாதீங்க. அது கலர் மாறுற அளவுக்கு அது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். ஸோ அது லைட்டாக ஒயிட் கலராக வரும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு அந்த பச்சை மிளகாய் அப்படியே அரைச்சி சாப்பிட்றது வயிறுக்கு பிரச்சனை தான் வரும். அந்த அல்சர் இன்னும் அதிகமாகிடும். அல்சர் இருக்கிறவங்களுக்கு பச்சை மிளகாய் சேராது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதோட காரமும் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை எதுவும் பண்ணாது. ஸோ நீங்கள் வேணால் அல்சர் இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாயை நல்லா எண்ணெயில் வறுத்துடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருந்தேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம வெங்காயம் என்ன சைஸ்க்கு எடுத்துருக்கோமோ அதே சைஸ் அளவில் இருக்கிற தக்காளி 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியோட டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கணும். ஸோ தக்காளி அதிகமாக சேர்த்துக்கணும், வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இதுக்கு வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவும் உப்பையும் நம்ம இப்போயே சேர்த்துக்கலாம். ஏன்னா அது வதங்கிறதுக்கு சீக்கிரம் வதங்கிடும்ல, அதனால். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்ல ஒரு சட்னிக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி என்னென்னா அதோட தண்டு பகுதி இல்லாமல் அதோட கீரை மட்டும் இருக்கும்ல, அந்த நுனி பகுதியில் நல்லா அப்படியே அழகாக இருக்கும், பச்சை பசேன்னு கொழுந்தாக இருக்கும் பார்த்திங்களா. அந்த நுனி பகுதியில் இருக்க அந்த கொத்தமல்லி கீரையை கொஞ்சமாக கிள்ளி நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தான் சேர்க்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. அப்புறம் கொத்தமல்லி சட்னி மாதிரி டேஸ்ட் வந்துடும். கருவேப்பிலையும் ஒரு கொத்து கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து எந்த சட்னி செஞ்சாலும் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். முடி கொட்டுற பிரச்சனை அதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு குறைஞ்சிரும் கொஞ்சம். ஏன்னா கருவேப்பிலை நம்ம சாப்பாட்டில் அது எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடுவோம். இந்த மாதிரி சட்னியில் அரைச்சி சாப்பிடும்போது எப்படி உடம்புக்கு நமக்கு அந்த இரும்பு சத்து கிடைக்கும் இல்லையா. அதனால் எந்த சட்னியை செஞ்சாலுமே கருவேப்பிலை போட்டு அரைச்சி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் செமையாக இருக்கும், நம்ம உடம்புக்கு அது ரொம்பவே நல்லது. ஹேர் ஃபால் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, இங்கே கிச்சனில் குருவி கூடு கட்டியிருக்கு. அது சிட்டுக்குருவி கூட இல்லைங்க, அதோட சின்ன சைஸு, ரொம்ப குட்டி குருவி, 2 குருவி. ஆனால் இந்த குருவிக்கு பேர் என்னன்னு தெரியல. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யாருக்காவது பேர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சூப்பராக கட்டிகிட்ருக்குறாங்க. எப்போவுமே இந்த சீசன் தான், இந்த குருவிக்கு இந்த சீசனில் உடனே குருவி கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு விண்டோ பக்கத்தில் இந்த மாதிரி கட்டிடுங்க. ஒன்று ஹாலில், சிட் அவுட்டில், எங்கேயாவது ஒரு இடத்துல கூடு கட்டிடுவாங்க. இந்த வாட்டி கிச்சனில் மாட்டிட்டாங்க. அதாவது நாங்கள் 2 நாள் ஊருக்கு போயிருந்தோம். ஸோ அந்த டைம் ஆள் யாரும் இல்லைங்கவும் அது கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் நான் கொஞ்சம் ஸ்டவ்வில் கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு இவங்களுக்காக கொஞ்சம் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் விசில் வர சவுண்டு கேட்கும், மிக்ஸி அரைப்போம், கிரைண்டர் போடுவோம், என்ன சவுண்டு கேட்டாலும் ஆனால் பயப்படாது. நம்ம இருந்தாலுமே அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். நம்மளை பார்த்துலாம் அது வந்து பயப்பட மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வருவாங்க போவாங்க, யார் இருந்தால் எங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ சூப்பராக வந்து கட்டிட்டுருக்காங்க பாருங்கள். அது ஆள் சைஸ் எத்தனூண்டு இருக்குது, அதுக்கு எத்தனூண்டு வாய், ஆனால் எவ்வளோ கொண்டு வந்து சேர்த்துருக்கு பாருங்கள். 2 நாளில் இவ்வளோ சேர்த்து வச்சுருக்கு. இப்போ வந்து இந்த கூடு கட்டுற ப்ராசஸ் தான் போயிட்டுருக்குது. இன்னும் முட்டையெல்லாம் வைக்கல போல இருக்குது. ஸோ கூடு தான் கட்டிகிட்ருக்காங்க. அந்த கூடோட ஷேப் கொண்டு வரதுக்கு தலையில் வந்து முட்டி அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வருதுங்க. ஸோ இங்கே பார்த்துட்டே வந்துட்டு நம்ம சமையல் பண்ணுறதுக்கு பார்த்துட்டே நம்ம அதோட லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. கடமை உணர்வு பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது இவங்க 2 பேருக்குமே. அப்படியே வந்து போவாங்க. ஆனால் நைட் வந்து ஸ்டே பண்ணுறதுலாம் இல்லை, அந்த கூடில் வந்து ஸ்டே பண்ணுறதில்ல. வெறும் காலையில் வருவாங்க, ஈவினிங் வந்துட்டு போயிடுறது. ஈவினிங் வரைக்கும் இந்த இருட்டுற வரைக்கும் வந்து கூடு கட்டிகிட்ருப்பாங்க. ஸோ இங்கேருந்தும் வந்து ஒரு பெரிய வாழை நார்னு நினைக்கிறேன், அதை எடுத்துகிட்டு வந்திருக்கு. அதை போட்டு இழுத்துட்டு உள்ளே போய் வச்சுருவாங்க. ஸோ நல்லா மெத்துன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக கட்டிகிட்ருக்குங்க. இதோட அப்டேட் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிக்க பார்க்குறேன். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து என்னாச்சுன்னா சட்னி வந்து அரைச்சாச்சு, அதுக்கு தாளிச்சிடலாம். நான் சும்மா வெறும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை அவ்வளோதான், இது மட்டும் போட்டு தாளிச்சிட்டேன் நான். ஸோ அது வந்து டீட்டெயிலாக காமிக்க வேண்டாம்னு நினச்சேன். தாளிக்கிறதானே அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. கொஞ்சம் நல்ல நெல்லையே தாளிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். இப்போ தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ லைட்டிங்னால் எனக்கு வந்து பர்ஃபெக்ட் கலரும் உங்களுக்கு வந்து நான் காமிக்க முடியல. ஆனால் இந்த கலர் இல்லை, இதோட இன்னுமே கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும். ஸோ நீங்கள் அரைச்சி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துட்டு கலர் வரும். கிட்டத்தட்ட வந்துட்டு இது இன்னுமே வந்து இன்னும் டார்க் கலராக இருந்துச்சு. ஸோ லைட்டிங் ப்ராப்ளம்னால அதோட ரியல் கலர் வந்துட்டு எனக்கு வந்து காட்ட முடியல. ஸோ இதுதான் இந்த ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்குது கலரு. ஸோ சூப்பராக டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.